இன்று நமக்கு மூணாவது வன்ம திருவிழா. வன்மம் என்றால் காதல் என்று பெயர். ரகசியத்தை உடைக்க நானும் அதை மறைக்க நீயும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆம், இன்று நமக்கு மூணாவது வன்ம திருவிழா. வன்மம் என்றால் காதல் என்பது நமக்கு மட்டுமே தெரிந்த கவிதை ரகசியம். வா, ரகசியத்தை விடுத்து ரகசியம் பேசலாம். உச்சி முதல் பாதம் வரை ரகசியத்தை ஒளித்து வைத்திருக்கும் பெண்ணே, எனக்கு ஒரு ரகசியம் சொல்லேன். ரகசியம் சொல்வதற்கு ராயல் உடை எதற்கு? ராவில் அணியும் உடை போதாதா? உடைகள் இல்லாத உன் உடலும் ரகசியமே. பூமத்திய ரேகை அறிவியலுக்கு தான் அம்பலமே தவிர அறியாமைக்கு அல்ல. நீ ரகசியம் சொல்வதற்குள் நான் ஒரு கதை சொல்லிக் கொள்கிறேன். ஆவாரம் பூவில் ஆடை அணிந்து கொண்டிருக்கிறாள் ஒருத்தி. அவள் பெயர் உன் பெயராக இருப்பது அதிசயம். பூவின் மகரந்தத்தை வண்ணத்து பூச்சி வருட வருகிறது. தேனின் ரகசியம் மட்டுமே அதற்கு தெரியும். அணிந்திருக்கும் தேவதையின் ரகசியம் பறந்துவிடும். மென்மையின் சாயலில் பிறந்தவளே, மோகம் கிளறி செல்பவளே, மேகத்திடம் கடன் வாங்கி உன்மேல் பொழிகிறேன், ரகசியத்தை கரைத்துவிடு. அக்கினி நட்சத்திரமாய் வானில் ஜொலிப்பவளே, வெப்பம் விதைத்து செல்பவளே, நிலவிடம் கடன் வாங்கி உன்மேல் கரைகிறேன், ரகசியமாய் விழுந்துவிடு. உனக்காய் ஒரு ஓவியம் வரைந்து உன்னுள் ஒளித்து வைத்திருக்கிறேன், அதை உணர்ந்திருக்கிறாயா? உணர்ந்திருந்தால் உருட்டும் விழியால் உற்று நோக்கி இருக்க மாட்டாய். என்னிடம் ரகசியம் எதுவும் இல்லை என ரகசியமாய் சொல்லிவிட்டு போகும் உன்னிடமா ரகசியம் இல்லை என்கிறாய்? ரகசியத்தை அவிழ்ப்பது ஒரு சுவாரஸ்யம் எனில், அவிழ்க்க முடியாமல் முடிச்சிடுவதும் அவ்வகையே. ஆனால் அதில் ஆஸ்கருக்கு பரிந்துரைக்கப்பட்டவளே, பரிதாபமாக உன்னை பார்க்கும் எனக்கு பார்வையால் பச்சைக்கொடி காட்டிவிட்டு போ. இயற்பியலுக்கும் இதயத்திற்கும் ஒரு ரகசியம் இருக்கிறது. அதன் மையமாக உன் பெண்மை இருக்கிறது. ரகசியம் உடைக்க இரவின் வண்ணங்களை பயன்படுத்தி கொள்வோம். கருப்பு கன்னடத்திற்கு உரியது. உன் கண்ணம் அப்படியல்ல. என் எண்ணமெல்லாம் வன்மமானது, ஆனால் என் உள்ளம் ரகசியமானது. ரகசியம் பற்றி அடுத்த கவிப்பிடியா நிகழ்வில் வாசிக்கிறேன். அதில் வரையில் அறிவியலுக்கும் அறியாமைக்கும் இடையில் வாழும் கடவுளைப் போல வன்ம திருவிழாவாய் நம் காதல் வாழட்டும். ஆனால் ரகசியம் மட்டும் உடையாமல் பார்த்துக் கொள்வோம்.